வெல்கம் டு ஆல். டுடே சுக்கு காப்பி எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா சுக்கு எடுத்திருக்கேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு எடுத்திருக்கேன், 2 ஏலம் எடுத்திருக்கேன், அப்புறம் இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கப் மல்லி எடுத்திருக்கேன், வெல்லம் 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இது நல்லா அம்மியில் வச்சு தட்டிட்டு வச்சுருக்கேன். நான் 2 பேருக்கு போடுற மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 4 பேருக்கு போகிறதா இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இந்த பொருட்களை ஆட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இந்த சுக்கு, மிளகு, ஏலம், மல்லி இது 3ஐயும் நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்குது. இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இந்த சுக்கு, மிளகு, ஏலம், மல்லி இதை கூட நான் ஆட் பண்ணுறோம். ஒரு கரண்டி போட்டு நல்லா கிண்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க இந்த வெல்லம் இருக்குல்லங்க, இதையும் இது கூட சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுக்குமல்லி காப்பி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை ஃபில்டர் பண்ண போகிறோம். சுவையான சுக்குமல்லி காஃபி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு இயற்கை மருந்துன்னு கூட சொல்லலாம். இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா சளி, இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உடம்புல இருந்துச்சுன்னா நம்ம இந்த காஃபியை போட்டு குடித்தோம்னா நிச்சயமாக க்யூர் ஆகுங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.